ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யாதும் கலையில் பார்க்க போகிறது நம்ம யாதும் கலை வீடியோ தொடர்ந்து வர லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு பேர்டு எப்படி செய்கிறது, ஒரு பறவை எப்படி செய்கிறது பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கு ஒரு ஸ்கொயர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஃபோல்ட் பண்ணுறீங்க. அது என்ன ஒரு பெரிய டங்க் கிடைக்கும். அடுத்து அந்த ட்ரையாங்கிள் ஆப்போசிட்டில் ஃபோல்ட் பண்ணுறீங்க. ஸோ சின்ன ட்ரையாங்கிள் கிடச்சிருக்கும். திருப்பி என்ன பண்ணுறீங்க, இதையும் ஆப்போசிட்லி ப்ளஸ் ஃபோல்ட் பண்ணிடுங்க இமீடியட்டாக. ஸோ இந்த லைன் நமக்கு நல்லாவே ஃபார்ம் ஆகிருக்கும். அடுத்தது இந்த ட்ரையாங்கிள் நம்ம சின்ன ட்ரையாங்கிளாக மாற்றுறீங்க. இது ஆப்போசிட்டாகவும் ஃபோல்ட் பண்ணிடணும். இந்த ஆப்போசிட்டாக ஃபோல்ட் பண்ணிடுறோம். இந்த பக்கம் ஃபோல்ட் ஆகிடுச்சு. இப்போது என்ன பண்ணுறோன்னா, பட்டர்ஃப்ளைக்கு இந்த இதில் ஃபோல்ட் பண்ணி உள்ளே ப்ரெஸ் பண்ணோம். ஆனால் பேர்டுக்கு என்ன பண்ணணும், அப்படி ஃபோல்ட் பண்ணோம். பாருங்கள், ஒரு ட்ரையாங்கிளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டேன். அந்த ட்ரையாங்கிளில் இந்த விங்ஸ் மாதிரி இருக்குங்களா, அதை உள்ளே ஃபோல்ட் பண்ணுறோம். பாருங்கள், ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸோ நமக்கு என்ன ஒரு சின்ன டைமண்ட் மாதிரி கிடைக்கும். ஃபஸ்ட்டு பிரமிட் மாதிரி கிடச்சிது, இப்போ சின்ன டைமண்ட் மாதிரி கிடைக்கும். பேப்பர் ஃபோல்டிங் எத்தனை டைம் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு நல்லா ஃபோல்ட் ஆகும். பாருங்கள், இப்போ சின்ன டைமண்ட் மாதிரி கிடச்சிருக்கும். சின்ன என்ன பண்ணுறோன்னா, பாருங்கள், இந்த பக்கம் ஓப்பனாக இருக்கும். ஓப்பனாக இருக்க சைடில் இப்படி சென்டருக்கு ப்ரெஸ் பண்ணுறோம், ஃபோல்ட் பண்ணுறோம். ஓப்பனாக இருக்க சைடு க்ளோஸ்டு கீழே இருக்குது. ஓப்பனாக இருக்க சைடு சென்டரில் ஃபோல்ட் பண்ணுறோம். ரெண்டுமே இந்த சைடு. அப்புறம் என்ன பண்ணுறோம், சென்டராக மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து ஆப்போசிட்டாக திருப்பி அதே மாதிரி சென்டருக்கு ஃபோல்ட் பண்ணுறோம். இது ரெண்டையும் ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஓப்பன் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டாக ஃபோல்ட் பண்ணணும். இப்போ ஃபோல்ட் பண்ண எல்லா இதுவுமே ஆப்போசிட்டாக ஃபோல்ட் பண்ணிடுறோம். ஆப்போசிட்டாக ஃபோல்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு உள்ள இது ஆப்போசிட்டாக ஃபோல்ட் பண்ணியாச்சு. எல்லா இதுவுமே ஆப்போசிட்டாகவும் ஃபோல்ட் பண்ணிடுறோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை பார்த்திங்கன்னா உள்ளே ப்ரெஸ் பண்ணணும். பாருங்கள், ஆப்போசிட்டாக ஃபோல்ட் பண்ணி தான் இப்போ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ உள் பக்கமாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருவீங்க. அடுத்தது இந்த இது அதே மாதிரி 1 by 1 எல்லாத்தையுமே வெளியே அவுட்டரில் இருந்ததை இன்சைடில் ப்ரெஸ் பண்ணி விடணும். ஃபஸ்ட்டு அவுட் சைடில் ரெண்டு பக்கமும் ஃபோல்ட் பண்ணோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, அதுவே உள் பக்கமாக ஃபோல்ட் பண்ணி விட்டோம். பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டார் மாதிரி வந்திருக்கும். இப்போ ஸ்டார் மாதிரி வந்திருக்கும். இது கொஞ்சம் நீங்கள் சென்டர் பண்ணி விட்டுருங்க. ஸ்டார் மாதிரி வந்துருக்குங்களா. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த பாருங்கள், ஒரு பட்ஸ் அடி பிரிகிற மாதிரி இருக்கும். பட் அடி ஃப்ளவரில் பட் அடி பிரியுது, அந்த மாதிரி ஒரு வியூ நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ இந்த இது பொசிஷன் வந்துடுச்சு. ஸோ இந்த இது வந்துடுச்சுன்னா, இப்போ என்ன பண்ணுறோன்னா, உள்ளே இருக்கிற இந்த இது ஃபஸ்ட்டு பாருங்கள், இது விங்ஸ் என்ன,
அதே இது ஆப்போசிட் சைடு கீழே ப்ளஸ் ஃபோல்ட் பண்ணி விட்ருங்க. இனிமேல் கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. எந்த பக்கம் ஃபோல்ட் பண்ணிங்களோ அதுக்கு ஆப்போசிட்டில் இதை எடுத்து இப்போ பாருங்கள், இந்த இதில் ஃபோல்ட் பண்ணுறீங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போது இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு, உள்ளே ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதையும் அடுத்த இன்னும் ஒரு ஃபோல்டு இப்படி ஃபோல்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுறீங்க. திருப்பி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி திருப்பியும் கீழே ஃபோல்ட் பண்ணி விட்டுறீங்க. ஸோ நமக்கு வந்து அந்த பீக் மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிருது. அடுத்தது இந்த பக்கத்தில் இருக்க ஆப்போசிட் சைடு இன்னும் கொஞ்சம் பெருசாக ஃபோல்ட் பண்ணணும். இது கொஞ்சம் சின்னதாக ஃபோல்ட் பண்ணணுங்களா, இது கொஞ்சம் பெருசாக ஃபோல்ட் பண்ணிடுறோம். ஏன்னா டெய்ல் மாதிரி வரணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் லாங்காக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம், இந்த விங்ஸை வந்து திருப்பியும் ஆப்போசிட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணணும், ஃபோல்ட் பண்ணணும், ஓப்பன் பண்ணி இந்த பக்கமும் ஃபோல்ட் பண்ணணும், இந்த லைனுக்கும் ஃபோல்ட் பண்ணிடுறோம். ஸோ ஃபோல்ட் பண்ணிவிட்டு எடுத்து விட்டுருவீங்க. அப்போ இப்படி வந்து ஆப்போசிட் நிற்கும். ஸோ இது அடுத்தது இந்த பக்கம் அதே மாதிரி அடுத்த விங்ஸ். ஃபஸ்ட்டு இந்த டயகோன் இந்த லைன், அடுத்தது அதை ஓப்பன் பண்ணி ஆப்போசிட்டு. ஸோ ஆப்போசிட்டு ப்ரெஸ் பண்ணுறீங்க. இப்போ என்ன ஆகுது, இப்போ விங்ஸ் வந்து நமக்கு கீழே இருக்குது. இப்போ அந்த பாட்டம் இதில் பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இந்த டெய்லை இப்படி இழுக்கும் போது பார்த்திங்கன்னா அதே பேர்டோட விங்ஸ் பறக்கிற மாதிரியே ஒரு இருக்கு. டெய்லை அப்படியே இழுக்க சும்மா ஜஸ்ட் அப்படி இழுக்கும் போது பாருங்கள், அப்படியே பறக்கிற மாதிரி ஒரு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மள வீடியோ தொடர்ந்து வர ப்ரெஸ் பண்ணுங்கள் பெல் பட்டனை. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.